தலைவருக்கு போதிய ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி ஜெய். தலைவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுல மத்திய அரசு திட்டங்கள் எழுதியிருக்கோம்னா எல்லா போட்டியும் போட்டிருக்கு. கொஞ்சம் பாடி வாங்க. பின்னாடி வாங்கப்பா. எல்லாரும் போக முடியாது. மீடியா கூட இறங்குங்க. மீடியா கூட இறங்குங்க. 6 பேர் மேல போக கூடாதுங்க. மீடியா கூட இறங்குங்க. அதிக பேர் வேணாம் சார். ஏறவங்கள லைவ்
சிவகுமார் அண்ணன் லைஃப் ஜாக்கெட் அண்ணன் லைஃப் ஜாக்கெட் வர முடியும் இப்படி எப்படின்னா தள்ளுறது பிடிக்கும்